என் பேர் தர்மலிங்கம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் ஓவராக இருக்குது. 20 வருஷமாக இருக்குது எனக்கு. அதனால் ஆஸ்பத்திரிக்கு வந்துருக்குறேன், ஆர்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு. நான் வீசிங் ப்ராப்ளம் 20 வருஷமாக இருக்கிறது. எனக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்தேன், ஒன்றும் முடியல. சாப்பிட முடியல, நடக்க முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த டிவியில் விளம்பரப்படுத்தி பார்த்தேன் நான். அதனால் சரின்ட்டு வந்து பார்த்தேன், போன மாதம் வந்து பார்த்தேன். நடக்கவும் முடியாத எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். அவங்க 1 மாதம் தான் மருந்து கொடுத்தாங்க. எனக்கு அந்த 1 மாதத்துலேயே எனக்கு பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட்டாக ஆகிருக்குது. ஆனால் முதல்ல வர முடியாததான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ வந்ததுனால நல்லா இருக்குது. இந்த 2வது மாதம் வந்திருக்கிறேன். மருந்து மாத்திரை வாங்கி போகிறதுக்கோசரம் வந்திருக்கிறேன் ஐயா. வரும்போது நடக்கவும் முடியல, மூச்சு சரியாக விட முடியல, அப்படி தேங்கத்துலேயும் உட்கார முடியல, எங்கேயுமே உட்கார முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் நம்பிக்கை இல்லாத வந்தேன். ஆனால் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் மருந்து சாப்பிட்ட உடனே, ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் மருந்து சாப்பிட்ட உடனே இம்ப்ரூவ்மெண்ட்டாக நல்லா இருக்குது. எனக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் போனது எல்லாமே எதுவும் முடியல. அந்த நேரத்துக்கு மாத்திரை கொடுக்குறாங்க, தெரிய ஆரம்பிச்சிடுது. இந்த ஹாஸ்பிட்டலில் 1 மாதத்தில் எனக்கு நல்லா க்ளீனாக இருக்குது, நல்ல தூக்கம், நல்லா எந்த ப்ராப்ளமும் இல்லாத இருக்குது. காலையில் எழுந்தாலும் நடக்க முடியாது, படுக்க முடியாது, சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம் ரொம்ப அனுபவிச்சிட்டேன். இங்கே ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது எனக்கு. நான் இன்னும் 2 மாதம் சாப்பிட்னாலும் அவங்க வானானாலும் நான் வேணும்னா நான் சாப்பிட்டேன். நான் அந்த அளவுக்கு எனக்கு இருக்கணும். கொருன்னு வெளிச்சுது. அதெல்லாம் எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி, விசில் மாதிரி வரும், கொத்து மாதிரி கொருன்னு எனக்கு இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நின்று இருக்குது. ப்ராப்ளமே இல்லாத இருக்குது எனக்கு. முதல்ல போனவொடனே எனக்கு முதல்ல மூக்கில் ஒரு மருந்து செட்டு மாதிரி விட்டாங்க. அதை விட்டு மசாஜ் மாதிரி பண்ணி விட்டாங்க. அந்த இதுலேயே எனக்கு நல்லா கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தேன். நல்லா இது பண்ணின்னு வந்தேன் நான். அப்புறம் தான் மருந்து வாங்கி வீட்டில் எடுத்துன்னு போய் சாப்பிட்டுன்னு அப்படியே நான் 1 மாதமாக நல்ல மாதிரியாக நடக்கிறேன். இப்போ நல்லா நடந்துக்கிட்டு வரேன் நான். RJR மருத்துவமனை